இந்த பெரிய ஜிலேபி மீன் எங்களுக்கு மாட்டினது வந்து லக்கு தான் சொல்லாங்க, ஃபுல்லாக லக்கு தான். ஏன்னா அது எப்படி மாட்டிச்சோம் நீங்களே பாருங்கள். அந்த மீன் வந்து மாட்டி இந்த செடிக்குள்ளே, அதாவது பில்லுக்குள்ளே பூந்துடுச்சு. அப்புறம் ஒரு வெளியே வந்துடுச்சுங்க. வந்துட்டு நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் வாயில் தான் மாட்டிக்கணும்னு நினச்சோம். அப்புறம் தான் கொஞ்சம் பக்கத்தில் வந்ததை பார்த்தா தான் தெரியுது இது வந்து ரக்கை, செதில் கட்டைக்கு ரக்கையில் மாட்டிடுச்சுங்க. அது மாட்டோன்னா சரி டக்குன்னு இழுத்துலாம் சொல்லி இழுத்துட்டோம். எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா மீன் வாயில் மாட்டாமல் இதில் மாட்டி வந்தால் எல்லாத்துக்கும் லக்காத்தே இருக்குது. இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலுக்கு செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வருங்க, அதை அழுத்தி ஆள் கொடுக்க மாட்டாதீங்க. இது மாதிரி ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் வருங்க.